ஏங்க எங்க பொழப்ப இருக்கிறத உங்களுக்கு பொழப்பா போச்சு. நாங்க ஆட்டோவை ரோட் டேக்ஸ் கட்டி இன்சூரன்ஸ் கட்டி ஏகப்பட்ட செலவு பண்ணி நாங்க ஓட்டிட்டு இருக்கிறோம். நீங்க என்னடா நோகம் வந்துட்டு இழுத்துட்டு போயிடுறீங்க. என்னங்க நியாயம் இது? நாங்க என்ன கள்ள கடத்தல் பண்றோமா இல்ல திருடுறோமா? நாங்களும் உழைச்சி தான் சார் சம்பாதிக்கிறோம். எங்க வண்டி பெட்ரோல் போட்டாதான் ஓடும். நாங்களும் இன்சூரன்ஸ் கட்டுறோம், டாக்ஸ் கட்டுறோம், எல்லாமே கட்டிட்டு தான் இருக்கோம். சும்மா இந்த நியாயமெல்லாம் இங்க வந்து பேசாதீங்க. ஏங்க எல்லாத்துக்கும் நீங்க தாங்க காரணம். சார் உங்க ஆட்டோல மீட்டர் இருக்குங்களா? இருக்குது. மீட்டர் போட்டு ஓட்டுவீங்களா? அன்னைக்கு இருந்த பெட்ரோல் விலை என்ன, இன்னைக்கு நிலைமை என்ன, இதெல்லாம் வந்து கட்டுப்படியாகிறப்பா. நாங்க போட மாட்டோம். இப்போ உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, கரண்ட் போயிடுது, ரிப்பேர் ஆயிடுது, அது யார் சரி பண்ணுவா? நான் தான் சரி பண்ணணும். அதே மாதிரி உங்க தொழில ஒரு பிரச்சனைனா அது நீங்க தான் சரி பண்ணணும். கிலோமீட்டருக்கு 20 ரூபா 50 ரூபா அப்படி ஏதோ ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த ரேட்டை கரெக்டா வாங்குங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா பொதுமக்கள் ஆட்டோவை தேடி வருவாங்க. ஆளுக்கு ஒரு ரேட்டு, நேரத்துக்கு ஒரு ரேட்டு வாங்கினீங்கன்னா நாங்க எப்படி நம்பி வருவோம்? மக்களை குறை சொல்றதை விட்டுட்டு உங்க தொழில இருக்கிற பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க.